தருமமிகு தமிழகத்தில் தலைநகராம் சென்னை மாநகரில் தியாகராய நகர் என்ற இடத்தில் அமைந்தருளியுள்ளது அருள்மிகு அகஸ்தியர் திருக்கோயில். அருள்மிகு லோபமுத்ரா சமேத அகஸ்திய பெருமான் எழுந்தருளியிருக்கின்ற திருக்கோயில். அருள்மிகு அகஸ்தியர் திருக்கோயிலில் அருள்மிகு சித்தி புத்தி சமேத நித்யானந்த கணபதியின் திருக்கோலம். ஆனந்தம், பரமானந்தம், பேரானந்தம், சித்தானந்தம் அனைத்தையும் இப்பெருமானை வணங்கி வழிபட்டால் நித்தியமும் நித்யானந்தத்தை நல்கும் பெருமான் சித்தி புத்தியுடன் எழுந்தருளி இருக்கின்றார். சித்தி இச்சை. அந்த இச்சையை தன் புத்தியினால் சீர்தூக்கி ஆராய்ந்து விநாயகப் பெருமானை வழிபடுதல் வேண்டும். அந்த இச்சையானது ஆண்டவன் மீது அமைகின்ற பரிபூரண பக்தி. பரிபூரண பக்தி ஒரு பக்தனுக்கு அமைந்தால் அந்த பக்தனுக்கு அனைத்தும் சித்தியாகும். புத்தி நேர்கோட்டில் அமைந்திருந்தால் மட்டுமே. அகத்திய பெருமானின் அருள் நாடிகள் அமைந்தருளிய திருக்கோயில். விநாயகப் பெருமானுக்கும் வியாச பகவானுக்கும் சம்பந்தம் அமைந்தது போல விநாயகப் பெருமானுக்கும் அகத்தியருக்கும் சம்பந்தம் அமைந்தருளி இருக்கின்றது. அது ஒரு யுகக்காலம். பர்வதராஜன் குமரி பார்வதியை சிவபிரான் இமயத்திலே திருமணம் செய்து கொள்ளும் நேரம். அனைத்து தெய்வங்களும் தேவாதி தேவர்களும் இமயத்தில் குழுமியிருந்தனர். அதன் காரணமாக வடபுலம் தாழ்ந்து தென்புலம் உயர்ந்தது. இதனை சீர் செய்யும் பொருட்டு சிவபிரான் அகத்திய முனிவரை அழைத்து தென்னாடு செல்க என்று அருளினார். தண்ட கமண்டலத்துடன் புறப்பட்ட அகஸ்தியர் தென்னாடு நோக்கி வந்து கொண்டிருந்த போது விந்திய மலை வானுயர உயர்ந்து அவரை தடுத்தது. விந்திய மலைக்கு தான் இந்த உலகத்திலேயே மாபெரும் மலை என்ற அகங்காரம் அமைந்திருந்தது. அந்த அகங்காரத்தை போக்குவதற்காக அகத்திய பெருமான் விந்திய மலையின் மீது ஒரு திருக்கரத்தை பதித்தார். அந்த மலை சிறியதானது மட்டுமின்றி அகத்திய பெருமானுக்கு வழிவிட்டது.
தென்னாடு நோக்கி வந்து கொண்டிருந்த அகத்திய பெருமான் ஓர் புனிதமான தலத்தில் அமைந்து சிவநிஷ்டையில் இணைந்திருந்தார். அவர் கமண்டலத்தில் புனித நீர் அமைந்திருந்தது. அந்த நீர் தமிழகத்தில் பெருகி ஓட வேண்டும் என்பதனை தன்னுள் உணர்ந்தார் விநாயகப் பெருமான். ஒரு காக்கை வடிவில் வடிவெடுத்து கமண்டலத்தில் உள்ள நீரை கீழே தள்ளி கொட்டினார். கா விரித்ததால் அதுவே காவிரியானது. காவிரி பெருக்கெடுத்து ஓடி தமிழகத்தில் பாய்ந்தது. காவிரி நீர்